நிக்கணும்ன்றதுக்காகவே யாரும் செய்ய துணியாத ஒரு காரியத்தை இப்போ நம்ம ஹீரோயின் செய்ய போறாங்க. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது டபு கட்டின்னு யாருக்கும் தெரியாம அங்கிருந்து ஓடி வந்துடுறா. ஓடி வந்து இங்க ஒரு சின்ன நதி பாயும், அதுக்குள்ள அந்த குளத்துல இறங்கி நல்லா ஜம்முன்னு குளிச்சு கிழிச்சு முடிச்சுட்டு வெளியே வரா. குருநாதர் சும்மா இருப்பாப்லையா, அந்த பொண்ணை பிடிச்சு கொண்டு வந்து எப்பவும் போல அந்த சாத்தான ஓட்டுற இடத்துல நிக்க வைக்கிறார், உட்கார வைக்கிறார். இவளுக்கு உடம்புல சாத்தான் ஏறி இருக்கு. சாத்தானுக்கு ஒரு நல்ல குளியல் கேக்குது. குட்டி சாத்தான் பூந்திருக்கு போல, அதனாலதான் சில்றத்தனமா குளியலுக்கு ஆசைப்பட்டுச்சு. இவ உடம்புல இருக்கிற அந்த சாத்தான நம்ம விரட்ட போறோம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினோட கண்ணோ எங்கடா நம்ம ஹீரோவை எப்படியாவது நம்ம பாத்திர மாட்டோமா, ஹீரோ நம்மள பாத்திர மாட்டானான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா பாத்துக்கிட்டு இருக்கா. பார்த்தா அந்த கூட்டத்துல அவ எதிர்பார்த்த மாதிரி ஹீரோ அங்க இல்லங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு வாண்டடா ஒரு தப்பு பண்ணி மாட்டினது எதற்காக? ஹீரோ கிட்ட நான் வந்துட்டேன், நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லணும், காமிக்கணும்ன்றதுக்காக. ஆனா நம்ம ஹீரோ அங்க இல்ல. எங்கடா போறான் அப்படின்னா பட்டறையில இருந்து முதலாளிக்கு தெரியாம எஸ்கேப் ஆகி ஓட பாத்துக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் இவளுக்கு சாத்தான ஓட்ட போறேன்ற பேர்ல அடிச்சு கொடுமைப்படுத்த போறாங்க. சும்மா சத்துன்னு குருநாதர் அறையிறாரு, அடிக்கிறாரு. மத்த எல்லாரும் ஏவி விட்டு அடிச்சு நொறுக்குங்கடான்னு சொல்ற சமயம் அந்த பக்கம் நம்ம ஹீரோ அந்த எல்லையை தாண்ட போறேன்னு சொல்லிட்டு தாண்ட முயற்சி பண்ணும்போது எல்லையில அந்த கம்பிகள்ல கரண்ட் ஷாக் கொடுத்து வச்சிருப்பாங்க. அந்த கரண்ட் ஷாக் அடிச்சு பொத்துன்னு விழுவாங்க. அது இங்க ஒரு பெரிய அலாரத்தையும் ஆன் பண்ணி விட்டுரும். அலாரம் அடிச்சதுமே ஆளுக்கு கையில துப்பாக்கி எடுத்துக்கிட்டு வேட்டைக்கு கிளம்பிடுறானுங்க. சுத்தியும் முத்தியும் வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. தேடி பார்த்தா நம்ம ஹீரோ சாக்கடிச்சு இங்க விழுந்து கிடக்காங்க. தர இழுத்து கொண்டு வந்து உள்ள போட்டுறாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் இந்த இடத்துக்குள்ள வந்து கிட்டத்தட்ட 130வது நாள், ஒரு 4-5 மாசம் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா குருநாதர் இப்ப என்ன செட்டப் பண்றாருன்னா, அங்கேயே குழந்தை பிறந்திருக்கும் இல்லையா நிறைய பேருக்கு, அந்த குழந்தைகள் எல்லாத்தையுமே பாத்ரூம்ல வரிசையா நிக்க வச்சு அவங்கள பாட்டு பாட சொல்லி கேட்கிறான். அவங்களோட சேர்ந்து இவரும் பாட்டை ரசிக்கிறாரு, பாட்டு பாடுறாரு. அதுக்கப்புறம் அங்க இருந்து செலக்டிவா ஒரு 4 பசங்களை கூட்டிட்டு போய் குளிங்கடா அப்படின்னு அனுப்புறாரு. இந்த ஆளும் அவங்க கூட தான் சேர்ந்து குளிப்பேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சுக்கிட்டு குளிக்கவும் போறாருங்க. இது ஒரு சரியான சைக்கோ. குழந்தைங்க மேலதான் இந்த ஆளுக்கு இன்ட்ரெஸ்ட் போல. குழந்தைங்க கூடிய குளிக்கிறது, குழந்தைகளை வச்சு தப்பு பண்றதுன்னு ஒரு கேடுகட்ட ஜென்மமா இருக்காப்ல. அதே சமயம் அந்த பக்கம் பார்த்தா இங்க இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா மேக்கப் போட்டுக்கிறாங்க, ஹேர் ஸ்டைல் மாத்திக்கிறாங்க. கையில ஆளுக்கு ஒரு கொடியை வச்சு எப்படி கொடியை ஆட்டணும், எப்படி ஜாலியா சிரிக்கணும் அப்படின்னு எல்லாத்தையுமே தாய் கிழவி சொல்லி கொடுக்குறான். எதுக்குடா இந்த கூத்து அப்படின்னு பார்த்தா, வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும் ஆம்பளை பொம்பளைன்னு இல்லாம எல்லாரும் ஒன்னா ஒரே இடத்துல நிப்பாங்க. அந்த ஒரு நாளுக்காக தான் அவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த நாள்ல தான் இந்த நாட்டோட ராணுவ ஜெனரல் இருக்காரு இல்லையா, அவர் இங்க வருவாராம், ஒரு விசிட் அடிப்பாராம். அவர் வரும்போது அவரை வரவேற்கிறதுக்காக தான் அந்த ஒரு நாள்ல எல்லாரையும் ஒண்ணு சேர விடுவாங்க. அப்படித்தான் எல்லாரும் கூட்டத்துல